ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஏஎன்எஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பீர்க்கங்காய் பொரியலும் பீர்க்கங்காய் தோல் துவையலும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பீர்க்கங்காய் தோல் துவையல் வந்து சாதத்து கூட சாப்பிட்றதுக்கு, தயிர் சாதம், ரசம் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கெலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். இதுக்கு நான் ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன் பொடி பொடியாக. ஒரு 3லேருந்து 4 சிகப்பு மிளகாய், வரமிளகாய் வந்து கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கிறேன். வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு வதக்கிக்கலாம். கண்ணாடி பதம் வந்தால் போதும் வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நான் ஒரு 1/2 கிலோ அளவுக்கு பீர்க்கங்காய் எடுத்திருக்கேன். தோல் சீவிட்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். இதுக்கு மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். சேர்த்து விட்டு நல்லா வதக்கிடுங்க. காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்து விட்டு இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் வச்சிங்கன்னா போதும். நல்லா வெந்துடும் உங்களுக்கு. இந்த பீர்க்கங்காயிலே தண்ணி வரும் உங்களுக்கு, அந்த தண்ணியிலே வெந்துடும். நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் சேர்க்க தேவையில்ல. பாருங்கள், இந்த தண்ணி நல்லா சுண்டின உடனே இறக்கிடலாம். ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்திக்கலாம். ஓரளவுக்கு தண்ணி நல்லா சுண்டிக்கிச்சு. இதுக்கு ஒரு 1/4 கப்பு தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு தேங்காய் துருவல் வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டாம்னா விட்டுறலாம். ஒரு 1/4 கப் அளவு தேங்காய் போட்டு இறக்கிடலாம். சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் சாதத்துக்கு கூட, தயிர் சாதத்துக்கெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். பீர்க்கங்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ பீர்க்கங்காய் தோல் துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். பீர்க்கங்காய் தோல் துவையலுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். உளுத்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூனு. நான் 1/2 கிலோ பீர்க்கங்காயிலேருந்து தோல் எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வரட்டும். செவந்ததும் வரமிளகாய் சேர்த்திக்கலாம். ஒரு 9லேருந்து 10 வரமிளகாய். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு சேர்த்திக்கோங்க. இது கொஞ்சம் உரப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. மிளகாய் நல்லா செவந்ததும் நம்ம சீவி வச்சுருக்க தோலை எடுத்து இதில் சேர்த்திக்கலாம். பீர்க்கங்காய் தோலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம புளி சேர்த்திக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்திருக்கேன். உங்களுக்கு புளிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அதை பார்த்துட்டு சேர்த்திக்கோங்க. தேங்காய் வந்து ஒரு 1/4 கப்பு வந்து திருவண்ண தேங்காய் சேர்த்திக்கலாம். சேர்த்து விட்டு நல்லா எல்லாம் செவந்து வர வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. தேங்காய் நல்லா உங்களுக்கு அந்த செவந்து வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கணும். தேங்காயை சேர்த்து விட்டு ஒரு 5 நிமிஷம் வதக்கி விட்டு இறக்கிடலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறின உடனே நம்ம அரைச்சிக்கலாம். இந்த துவையல் ரொம்ப ஹெல்த்தியும் கூட, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், இப்போ மிக்ஸி ஜாரில் போட்டுருக்கேன். தண்ணியை சேர்த்திட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கொரகொரப்பாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். இந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டா போதும். இந்த சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்து கூட பிணைஞ்சி சாப்பிட்றதுக்கும் சரி, தயிர் சாதம், ரசம் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கும் சரி ரொம்பவே நல்லாயிருக்கும். இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.